ஹலோ மச்சான்ஸ், உங்க ஜில்லாடி ஜீவா வந்திருக்கேன். நம்ம சிங்கிள்ஸ் பசங்களுக்கு எப்பவுமே ஒரு டவுட் இருக்கும். மாப்ள, எனக்கு என்னதான் ஆசை இருந்தாலும் ஒரு பொண்ண பார்த்ததும் என் வாய் அப்படியே அடைச்சுக்குதுடா. நான் அவ கூட பேசாமலே அவளுக்கு என் மேல ஒரு சின்ன ஈர்ப்பு, அட்ராக்ஷனை வர வைக்க முடியாதா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. மச்சான், உனக்காகவே சொல்றேன், 100% முடியும். உளவியல் சைக்காலஜி படி ஒரு பொண்ணுக்கு உன் மேல ஆசை வர வைக்கிறதுக்கு உன் வார்த்தைகளை விட உன் செயல்கள் மற்றும் உன் பாடி லாங்குவேஜ் தான் 80% முக்கியம். அவ கூட நீ ஒரு வார்த்தை கூட பேசாம அதே சமயம் அவளை உன்னை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய 5 மாசான சைக்காலஜி ட்ரிக்ஸ் பத்தி இந்த வீடியோல தெளிவா பேச போறோம். ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க, இது உங்களுக்கான வீடியோ. முதல் விதி, உன்னோட தோற்றம், அப்பியரன்ஸ். மச்சான், ஒரு பொண்ணு உன்னை முதல்ல பாக்கும்போது அவளுக்கு நீ அழகா இருக்கியான்னு தெரியாது, ஆனா நீ எவ்வளவு சுத்தமா இருக்கியான்னு கவனிப்பா. நான் சிங்கிள், அதான் இப்படி இருக்கேன்னு தாடி முடியெல்லாம் கண்டபடி வச்சுட்டு இருந்தா எந்த பொண்ணும் உன்னை திரும்பி பார்க்க மாட்டா. சைக்காலஜி சிக்னல் என்னன்னா, 1. நல்ல க்ரூமிங், தலைமுடியும் தாடியும் ட்ரிம் பண்ணி சுத்தமாயிரு, நகம் வெட்டியிரு, முகம் ஃப்ரெஷ் ஆயிரு. 2. நல்ல ட்ரெஸ்ஸிங் சென்ஸ், விலை அதிகமான ட்ரெஸ் வேணா, ஆனா அயன் பண்ண ட்ரெஸ், உனக்கு எது கரெக்டா ஃபிட் ஆகுமோ அந்த கலர்ல ட்ரெஸ் பண்ணு. 3. நல்ல வாசனை, ஃப்ரேக்ரன்ஸ். இது ரொம்ப முக்கியம்டா. ஒரு பொண்ணு உன்னை தாண்டி போகும்போது உன் மேலிருந்து வர்ற வாசனை அவளை அப்படியே திரும்பி பார்க்க வைக்கும். அளவுக்கு அதிகமா அடிக்காத, ஆனா ஒரு நல்ல வாசனையுள்ள சென்ட் யூஸ் பண்ணு. ஒரு நல்ல சென்ட் வாசனை அவளோட மூளையில சந்தோஷம், டோபமைன் கொடுக்கிற ஒரு இடத்தை ஆக்டிவேட் பண்ணும். இதுதான் முதல் சிக்னல். இரண்டாவது விதி, கண்களின் மொழி, ஐ கான்டாக்ட். இது ஒரு பவர்ஃபுல்லான சைக்காலஜி ட்ரிக். நீங்க 2 பேரும் ஒரே இடத்துல இருக்கும்போது, காலேஜ், கேண்டீன், பஸ் ஸ்டாப், இது ஒர்க் ஆகும். முதல்ல அந்த 3 செகண்ட் பார்வை. அவளை பார்த்ததும் கண்ணை அப்படியே வச்சுக்காத. அவளை பார்த்துட்டு ஒரு 3 செகண்ட் கழிச்சு ரொம்ப மெதுவா உன் பார்வைய திருப்பு. இது அவளுக்கு ஒரு சின்ன சஸ்பென்ஸ் கொடுக்கும். ஏன் இவ என்னை இப்படி பார்த்துட்டு திருப்புறான்னு அவ யோசிப்பா. 2வது, தி ஸ்மர்க் ட்ரிக், புன்னகை. 2வது முறை பார்க்கும்போது அவ கண்ணும் உன் கண்ணும் ஒன்னா வரும்போது ஒரு சின்ன புன்னகை கொடு. இது அவளுக்கு உன் மேல ஒரு நம்பிக்கைய கொடுக்கும். திருடி பார்வை. அவ பிஸியா எதையோ பார்த்துட்டு இருக்கும்போது நீ அவளை பார்க்கறது தப்பு, ஆனா நீங்க 2 பேரும் எதிர்ல பார்க்கும்போது நீ அவளுக்கு மரியாதை கொடுக்கறியா அல்லது முரட்டு பார்வை பார்க்கறியான்னு அவ கவனிப்பா. கண்ணை பார்க்கறது ஆக்சிடோசின் அப்படிங்கிற ஹார்மோனை உருவாக்கும். இது 2 பேருக்குள்ள பாண்டிங் வர வைக்கும். 3வது விதி, உன் பாடி லாங்குவேஜ். மச்சான், ஒரு பொண்ணு தூரத்துல இருந்து உன்னை பார்க்கும்போது நீ எவ்வளவு கெத்தா இருக்கியான்னு அவ பாப்பா. 1. நிமிர்ந்து நட, கூன் போட்டு நடக்காத. தோள்பட்டை பின்னாடி தலை நிமிர்ந்து கெத்தா நடந்து போ. இது உன் மேல இருக்கிற நம்பிக்கைய காட்டும். 2. கைகளை சும்மாவை. அவங்க கிட்ட பேசும்போது கைகளை கட்டிக்காத, க்ளோஸ்ட் பாடி லாங்குவேஜ். இல்லனா கைகளை கண்டபடி ஆட்டிக்கிட்டே இருக்காத. கைகளை சாதாரணமா வச்சுக்க, ஓப்பன் பாடி லாங்குவேஜ். 3. மிரர் ட்ரிக். அவ பிஸியா எதையோ பண்ணிட்டு இருக்கும்போது, உதாரணமா ஃபோன் பேசுறது, நீயும் அதே மாதிரி கெத்தா ஃபோன் பேசு. இது அவளுக்கு தெரியாமலே அவளை உன் மேல கனெக்ட் பண்ணும். கெத்தா இருக்கிற ஆணை பார்த்தா எந்த பொண்ணுக்கும் ஒரு ஆசை வரும், ஒரு பாதுகாப்பு உணர்வு வரும். இதுதான் ரூல் 3. 4வது விதி, உன் ஆளுமை, பர்சோனா. ஒரு பொண்ணு முன்னாடி சும்மா போய் நான் கெத்துன்னு காட்டக்கூடாதுடா. அவ கூட பேசாமலே நீ எவ்வளவு பெரிய ஆளு, நீ எவ்வளவு நல்லவன், நீ எவ்வளவு திறமையானவன்னு அவளுக்கு தெரிய வைக்கணும். இதுக்கு சில வழிகள். 1. உன் வேலையில கவனம், ஃபோக்கஸ். அவ முன்னாடி நீ உன் மொபைல் பார்க்கறதையோ இல்லனா அவளை பார்த்துட்டே இருக்கிறதையோ கட் பண்ணு. உன் படிப்பு அல்லது உன் வேலையில நீ எவ்வளவு தீவிரமா ஃபோக்கஸ்டா இருக்கியான்னு அவளுக்கு தெரிய வையு. ஃபோக்கஸ்ட் மேன் இஸ் ஹைலி அட்ராக்டிவ். சின்ன உதவிகள், சைலண்ட் ஹெல்பர்ஸ். கேண்டீன்ல அவளுக்கு முன்னாடி ஒரு பெரிய கூட்டமா இருந்தா நீ வழி விட்டுட்டு கெத்தா நில்லு. இல்லனா அவளுக்கு ஒரு சின்ன மளிகை பை தூக்க முடியலன்னா நீ போய் எந்த பேச்சும் பேசாம அதை தூக்கி வச்சுட்டு சிரிச்சுட்டே போயிட்டே இரு. சின்ன உதவி, பெரிய மேஜிக். 3. உன் திறமை, டேலண்ட். அவளும் நீயும் ஒரே காலேஜ்னா காலேஜ் ஃபங்க்ஷன்ல நீ நல்ல டான்ஸ் ஆடுறதையோ இல்லனா நல்ல பாட்டு பாடுறதையோ இல்லனா கிரிக்கெட்ல நல்ல விளையாடுறதையோ அவ பார்க்கும்படி செய். திறமையானவங்களுக்கு எல்லாரும் அடிமை. கடைசி விதி, இது ரொம்ப பவர்ஃபுல்லான சிக்னல், சமூக அங்கீகாரம், ப்ரீ செலெக்ஷன்.
மச்சான், ஒரு பொண்ணுக்கு மத்த பொண்ணுங்க உன்னை எவ்வளவு மதிக்கிறாங்க, உன்னை எவ்வளவு லவ் பண்றாங்கன்னு தெரிஞ்சா அவளுக்கு உன் மேல தானாவே ஒரு ஆசை வரும். ஒன்னு, மத்த பொண்ணுங்க கூட பழகுறது. அவ முன்னாடியே நீ மத்த பொண்ணுங்க கூட ரொம்ப கேஷுவலா ஜாலியா பேசிட்டு சிரிச்சுட்டு இரு. ஆனா அவங்க கூட மட்டும் லவ் பண்ற மாதிரி பேசாத. இவன் மத்த பொண்ணுங்க கூட ஜாலியா இருக்கான், ஆனா என் மேல ஏன் அந்த பார்வை வரலன்னு அவளுக்கு ஒரு பொறாம வரும். அந்த பொறாமை தான் லவ்வா மாறும். 2, ஃப்ரெண்ட்ஸ் லீடர், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள். நீ உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட்டத்துல எவ்வளவு எனர்ஜியா, எவ்வளவு கெத்தா இருக்கியான்னு அவ பாக்கட்டும். எல்லாரும் உன்னை மதிக்கிறாங்க, உன் பேச்சை கேக்குறாங்கன்னு அவளுக்கு தெரிஞ்சா நீ ஒரு ஆளுமை உள்ள ஆளுன்னு அவ நினைப்பா. இதுதாண்டா இந்த 5 ரகசிய விதிகள். இத கரெக்டா ஃபாலோ பண்ணா நீ அவகிட்ட ஒரு வார்த்தை கூட பேச வேணாம், அவளே உன் மேல ஆசையா வருவா. நண்பர்களே, இந்த 5 ரூல்ஸும் உங்களுக்கு 100% ஒர்க் ஆகும். ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்குடா. அவங்களுக்கு உன் மேல ஒரு சின்ன ஆசை வந்துருச்சுன்னு தெரிஞ்சதும் நீ அப்படியே இருந்துடாத. அவளே வந்து உன்கிட்ட பேசுவான்னு காத்துட்டு இருக்காத. ஆசை வந்த பிறகு நீயும் அவங்க கிட்ட போய் நான் சொன்ன அதே கெத்து தோரணையோட பேச்ச ஆரம்பிக்கணும். இந்த 5 ரூல்ஸ்ல எது உங்களுக்கு அதிகமா ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு கமெண்ட்ல உங்க கதைய சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க சிங்கிள்ஸ் கேங்குக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம ஜில்லாடி ஜீவா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.